சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிற ஆப் வந்து வீடியோ நாய்ஸ் கிளீனர் ஆப்பை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இப்போ ப்ளே ஸ்டோருக்கு போங்க. ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு சர்ச் பாரில் வீடியோ நாய்ஸ் கிளீனர் போடுங்க. போட்டால் செகண்ட் லைனில் பாருங்கள் வீடியோ நாய்ஸ் கிளீனர் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். நான் இந்த ஆப்பை ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணிட்டேன், இப்போ ஓப்பன் பண்ணுறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆப்போட மெயின் பேஜ். இப்போ டாப்பில் பாருங்கள் வீடியோ நாய்ஸ் கிளீனர், அதுக்கு பக்கத்தில் ஒரு ஷேர் சிம்பிள் கொடுத்துறாங்க, அதுக்கு பக்கத்தில் ஒரு ஃபைல் சிம்பிள் கொடுத்துறாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ 2 ஆப்ஷன் காட்டும், கம்ப்ளீட் ஆக்ஷன், ஃபைல்ஸ்னு. இப்போ நான் கம்ப்ளீட் ஆக்ஷன் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கின்னு உங்களோட கேலரி, ஃபைல் மேனேஜ்மெண்ட், வீடியோ ஃபைல்ஸ், ஃபோட்டோஸ் காட்டும். இப்போ கேலரி நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வீடியோஸ் என்னாச்சு செலக்ட் பண்ணணும். இப்போ ப்ளே ஸ்டோருக்கு போங்க. இப்போ செலக்ட் பண்ணிட்டு இதில் வர நாய்ஸ்னால் எப்படி கிளியர் பண்ணுறதுன்னு காட்டுப்போம். அங்கே ஒரு ஸ்டார்ட்னு ஒரு சிம்பிள் இருக்குது, அது தாங்க தந்தனே இந்த வீடியோ ப்ராசஸிங் ஆகும். இப்போ ப்ளே ஸ்டோருக்கு போங்க. ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு சர்ச் பாரில் இப்போ இந்த வீடியோவில் இருக்கிற நாய்ஸ் போயிடுது. இந்த வீடியோவை யாருக்கு வேணாலும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். மேலே ஷேர் சிம்பிள் இருக்குது, கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் எதில் வேணாலும் ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் அன்லிமிட்டட் வீடியோ நாய்ஸை கிளியர் பண்ணுன்னா மேலே ஒரு பருன்னு ஒரு சிம்பிள் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் நீங்கள் இதுக்கு கேஷ் பே பண்ண வேண்டியது வரும். இப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணுறேங்க.